வணக்கம். கலாம் செய்திகளுக்காக வாசிப்பவர் ஷாலினி. திருப்பூரில் நடந்த முன்னாள் அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன் இல்ல திருமண விழாவில் மு.க. ஸ்டாலினை சிபி ராதாகிருஷ்ணன் புகழ்ந்து பேசினார். திருப்பூர் மணிமகாலில் திமுக முன்னாள் அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன் இல்ல திருமண விழா நடைபெற்றது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் பங்கேற்று வாழ்த்தினர். அப்போது பேசிய சிபி ராதாகிருஷ்ணன், கலைஞருக்கு பிறகு கட்சியின் தலைமையை ஏற்ற தளபதி அவர்கள் எங்களையெல்லாம் தோற்கடித்து இன்று வெற்றி தளபதியாக உள்ளார். நாங்கள் இன்னும் உழைக்க வேண்டியதும் அதனை தளபதி அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகம் உள்ளது. திமுக முன்னாள் அமைச்சர் மு.பே. சாமிநாதன் இல்ல திருமண விழாவில் திமுக தலைவரை புகழ்ந்த பிஜேபியின் சிபி ராதாகிருஷ்ணன் மணமக்களை வாழ்த்தி பேசினார். கலாம் செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் மயில்மணி. வாழ்த்த வந்திருக்கக்கூடிய உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது நம்முடைய பிஜேபியினுடைய முன்னணி தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் பேசுகிற போது மனம் திறந்து பேசினார். அவங்களை வீழ்த்திட்டோம்னு சொன்னார். நான் அதை கொஞ்சம் திருத்தி சொல்றேன், வீழ்த்தல, உங்களை தோற்கடிச்சிருக்கோம். நாங்கள் தோற்கடிச்சிருக்கிறவர் சொல்றதை கூட நம்ம சொல்ல விரும்பலை, மக்கள் தோற்கடிச்சிருக்கிறாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அரசியல் அதிகம் பேச விரும்பல, மற்ற கட்சித்தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய நாகரிகம் அல்ல. இருந்தாலும் பேசாம போய்விட்டா சாமிநாதன் கொஞ்சம் கோபம் வந்துடும், அவருக்கு வந்ததே உங்களுக்கு நிச்சயம் வரும். ஆக நாகரிகத்தோடு தான் நான் பேச விரும்புகிறேன் தவிர நாகரிகம் தவறே பேச விரும்பல. இன்றைக்கு பொருளாதார சூழலை எந்த நிலையில் போய்கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுது. கொங்கு மண்டலம் இது, கோவை திருப்பூர் அடங்கியிருக்கக்கூடிய மண்டலம் இது. இன்றைக்கு தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்படக்கூடிய ஒரு கொடுமை, அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் வேலையை இழக்கக்கூடிய ஒரு அக்கிரமம். ஆக 5% கீழே போய்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த சரிவினுடைய விளிம்பில் இன்றைக்கு கோவையும் இருக்கு, திருப்பூர் இருந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய காலம் இப்போ கூட